guys, welcome back to the channel. இப்போ தான் ஃபோன் வருது. சரி வரட்டும். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா கர்நாலா ஃபோர்ட் வந்திருக்கேன். இது வந்து நேற்று நம்ம களவாண்டியாடுக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கு பக்கத்தில் தான் இங்கே ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர். நான் பன்வேல நைட் ஸ்டே பண்ணேன். அண்ட் தென் காலைல இப்போது ஒரு பஸ்ஸில் வந்தேன். அந்த கதை நான் உங்களுக்கு போகிற வழியில் சொல்கிறேன். இங்கே வந்து என்ட்ரி டிக்கெட் 35 ரூபா, கேமராவுக்கு 100 ரூபா. ஸோ நம்ம ட்ரெக்கிங் இங்கே ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு ஆக்சுவலி ஒரு பேர்ட் சேஞ்சுரி. அதுக்கு மேலே தான் நம்ம ஏற போகிற ஃபோர்ட் இருக்குது. ஓகே, கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. ஸோ எஸ், இதுதான் என்ட்ரன்ஸு கர்நாலா பேர்ட் சேஞ்சுரி. நம்ம இதுக்கு மேலே இருக்க ஃபோர்ட் தான் ஏற போகிறோம். ஸோ வாங்க போய்ட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே செட் ஆகிடுச்சுங்க. ஏன்னா நாங்கள் வந்து சேரத்துக்குள்ளே ஒரு பிரணயமே ஆகிடுச்சு. ஒரு என்ன சொல்கிறது, ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஆட்டோவில் 200 ரூபா கேட்டாங்க இங்கே வரத்துக்கு. நம்மளெல்லாம் ஒருத்தரால் 200 ரூபா கொடுத்துட்டு வர முடியாது. ஸோ நான் ஒரு மிலிட்ரிக்கார் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார், ரிட்டையர்டு. அவர் வந்து ஒருத்தர் நிறைய பஸ்காரங்கிட்ட போய் பேசி அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு பஸ்ஸு ஸ்டேட் பஸ் பிடிச்சி அதில் பஸ் ஸ்டாண்டே இல்லாமல் நடுவில் இறக்கி விட்டாங்க. ஒரு கிலோமீட்டர் தள்ளி. அங்கே நடந்து வரத்துக்குள்ளே போதும்னு ஆயிடுச்சு. இங்கே வந்து டிக்கெட் எடுக்கிறதுக்கு லைன் பெருசாக நிற்குது. ஆக்சுவலாக இது வீக்கெண்ட் இல்லையா, சாட்டர்டே. ஸோ கூட்டம் இருக்குது. அண்ட் தென் அதுக்கப்புறம் பேக் செக்கிங். இங்கே வந்து கோ க்ரீன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. எங்கேயுமே உள்ள பிளாஸ்டிக் போடக்கூடாது. ஸோ என் பேக்கை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, என்ன சொல்கிறது, ஃபுல்லாக பிளாஸ்டிக்காலேயே சுற்றி வச்சுருந்தேன். ஏன்னா இங்கே மான்சூன் இல்லையா. ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதான் என் பேக்கு ஃபுல்லாத்தையும் செக் பண்ணிட்டு திரும்பி அடக்கிட்டு கேமரா எடுக்கிறதுக்குள்ளே போதும் ஆயிடுச்சுங்க. சரி வாங்க நம்ம போயிட்டே இருப்போம். ஸோ எஸ், டிஃபன் சொல்லியிருக்கேன். இப்போது உப்புமா நம்ம ஊர் டிஷ் இருந்துச்சு. பட் ஆனால் அது இவங்க செய்யலையா எனக்கு. வேறு ஏதோ ஒன்று சொல்லியிருக்கேன். பன்னில் ஏதோ தொட்டு சாப்பிட்றாங்க எல்லோரும். அதை தான் கேட்டிருக்கேன். 50 ரூபா இருங்க, வரட்டும் என்னன்னு சொல்கிறேன். என்னங்க, நான் ஒன்று கேட்டேன், வேறு ஒன்று வச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நாயா இது மொழி தெரியாத ஊரில் எப்படி மாட்டிக்கினேன். அவங்களுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கூட தெரிலங்க. நான் என்ன பண்ண முடியும், நமக்கு ஹிந்தி தெரில, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரில. சரி ஓகே, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இந்த பொறுமையாக பச்சை மிளகாய் பிச்சு எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்பா டீ நல்லா இருக்குங்க. இஞ்சி போட்டு பால் கொஞ்சம் திக்காக நல்லாயிருக்கு. ஓகே, டீயாச்சும் நல்லா இருக்கு, பிடிப்போம். நல்ல டீ குச்சி 4 நாளாச்சு. இன்றைக்கி தான் குடிக்கிறேன். கடைசியாக வீட்டில் குடிச்சிருக்கு நல்ல டீ. ஓகே ஃபைன், நல்லாயிருக்கு, குடிக்கலாம். ஸோ கைஸ், மழை பெய்யுது இப்போது. எங்கேருந்து நம்ம பேர்ட் சென்ச்சுரி ஹால் தானா, இதுக்கு எதுக்கு பேர்ட் சென்ச்சுரி பேர் வச்சு எனக்கே தெரியல. ஸோ என்ன பண்ணுறது, வந்துட்டோம், சும்மா போகக்கூடாது. ஸோ ஃபோர்ட் ஏறிடுறேன். எனக்கு ஆனால் கால் வலிக்குது இன்றைக்கி. பார்ப்போம், போயிட்டு இறங்கிட்டு சொல்கிறேன். வாங்க போயிட்டே இருப்போம். ஸோ இங்கே பாத்ரூமில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதை போட்டிருக்காங்க பாருங்கள், ஜென்ஸு லேடிஸு. நம்ம இப்படி மேலே ஏற போகிறோம். வே டு கர்நாலா ஃபோர்ட் ஏறுவோம். அப்படிங்கப்பா கால் வலிக்குதுங்க. இப்படி தான் ஏறுது வழி, ஏறுவோம். இங்கேருந்து கொஞ்சம் ஃப்ளாட் சர்ஃபேஸ் ஆரம்பிச்சது, ஆனால் திரும்பவும் ஏறணும். இப்போ ஏறுறாங்க பாருங்கள். எப்பவுமே ஷூ போட்டு ட்ரெக் பண்ணுங்கள். நான் இவ்வளோ நேரம் ஸ்லிப்பர் போட்டிருந்தேன். மேபி அதனால் கூட எனக்கு லெக் பெயின் வந்திருக்கலாம். என் ஸ்லிப்பர் வந்து ஆக்சுவலாக சாண்டில்ஸ் போட்டிருந்தேன். ஸோ க்ரிப்பு கிடச்சிதுன்னு சொல்லிட்டு நான் ஏறிட்டேன். ஆனால் இப்போ ஷூ போட்டுன்னு எனக்கு ஒரு வேறு ஃபீல் இருக்குது. ஸோ ப்ளீஸ் நீங்கள் வந்தீங்கன்னா ஷூ ப்ரிஃபர் பண்ணுங்கள், ஸ்லிப்பர் மட்டும் வேணாங்க. ஓகே, ஏறுவோம், போயிட்டே இருப்போம். இப்போ நம்ம டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். மழை கொஞ்சம் நல்லா ஏறுது, ஏறிட்டே இருப்போம். ஸோ கைஸ், உட்காந்துக்கிறேன் இப்போது. இன்னும் 1 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணணும். மொத்தம் 2.15 கிலோமீட்டர். நான் இப்போது 1 ஆச்சு வந்திருப்பேன். இன்னும் போனோம், ஆனால் போவோம். ஏன்னா நம்ம வெயிட்டு தாங்க மைனஸ் டோட்டலாக. இது பாருங்கள், நல்லா நெட்டையாக ஏறுது பார்த்தீங்களா.
வா, இன்னும் டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். மலை ஏறிட்டுருக்கோம். மேலே போயிட்ட பிறகு வியூ நல்லாயிருக்கும், பார்ப்போம். ஸோ காய்ஸ், இப்போ என் ஃபோனுக்கு டவர் கிடச்சிது. என்னுடைய சீனியருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன இதுமாரி கால் வலிக்குது ப்ரோ அப்படின்னேன். சரி, நேற்று வரைக்கும் நான் ஷூ போடாமல் தான் ட்ரெக் பண்ணேன், இன்றைக்கி தான் ஷூ போட்டு ட்ரெக் பண்ணுறேன். அவர் தான் சொன்னார் ஷூவை போடுறா ஃபஸ்ட்டுன்னாரு. ஷூவை போட்டு தான் ட்ரெக் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ நான் கொஞ்சம் சேஞ்ச் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் சம்மிட்டுக்கு போய்ட்ட பிறகு. அதேமாரி தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க, டீஹைட்ரேட்டும் ஆகாதீங்க. இந்தமாரி தொப்பை எனக்கு எவ்வளோ ஸ்வெட் ஆகுது பார்த்தீங்களா. போகிற வழியில் வாட்டர் ஃபால் ஏதாச்சும் இல்லை வாட்டர் டேங்க் மாரி நேச்சர் பூல் இருக்கும், அதில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா போய் தண்ணி பிடிச்சிப்பேன். ஸோ ஓகே காய்ஸ், கண்டினியூ பண்ணுவோம். ஃபைனலி ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸ்க்கு வந்துட்டோம். அண்டு இங்கே வரதுக்கு எனக்கு வந்து ஆச்சு சத்தியமாக தெரியல. ஃபோன் பேக்கெட்டில் இருக்குது, இருங்க எடுக்க ட்ரை பண்ணுறேன். 10:28 ஏற ஆரம்பித்தேன். 11:13. ஃபோன் எப்படி கேமரா எப்படி தெரியல. ஓகே, இப்போ டைம் கரெக்டாக 11:13. இந்த டாப்புக்கு வரத்துக்கு எனக்கு 45 மினிட்ஸ் ஆகிருக்கு. அதுக்கு என்ன ரீசன்னா என் பேக் மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. இதே பேக் இல்லைன்னா ஒரு 30 மினிட்ஸ் வந்துருப்பேன். இதோ இங்கே பாருங்கள், ஃப்ளாட் சர்ஃபேஸ் போகுது. ஸோ கொஞ்சம் ஃபீலிங் குட். ஸோ இங்கேருந்து நடக்க ஈஸியாக இருக்கும். இப்படியே நடந்து போனோம்னா இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே போவோம் நம்ம. மறுபடியும் ஏறுது, நல்லா ஏறுது, பார்த்து தான் ஏறணும். ஓகே, நம்ம போயிட்டே இருப்போம். அப்படியே நான் மேலே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ காய்ஸ், அந்த ஏற்றத்தை ஏறிட்ட பிறகு திரும்பவும் இறக்க ஆரம்பிக்குது. நான் இங்கே இறங்கி போயிட்டே இருக்கேன். பாரு, முன்னாடி ஒரு சின்ன பையனே போகிறான். ஹே, இந்த ஊரில் சின்ன பசங்களாம் மலை ஏறுறாங்க. அப்பா ஓடி போகிறாங்க. அவன் ஜாலியாக இருக்கான். அப்பா அம்மா கூட சின்ன வயசுலேயே மலை ஏறுறான். நல்ல பையன். இதே இந்த இடத்துக்கு நான் வின்டர்லேயோ சம்மர்லேயோ வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரியல் ட்ரெக்கராலேயே ஒன்றும் பண்ண முடியாது. எப்படி இருக்கு பாருங்க, பச்சையா நல்லா இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஆண்டி வேறு குறுக்க போயிட்டுருக்காங்க. என்ன பண்ணுறது, அதுக்கு நம்ம அவங்க பாவம் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. திரும்ப மலை ஏறுது, ஏறட்டும். ரொம்ப ஏறல. ஓகே, நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். எவ்வளோ நேரம் தான் அந்த ஆண்டியை பார்த்துன்னு இருக்கிறது. காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்க இருக்குது. அண்ட் தென் எனக்கு வர வழியில் சாக்லேட்லாம் கொடுத்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. இந்த பாருங்கள் சாக்லேட். தண்ணி கேட்டேன், என் தண்ணி காலேஜின்ட்டு. ஆனால் ஒருத்தர் சாக்லேட் கொடுத்தாரு. இதோ மேலே ஒயிட் டிஷர்ட் போட்டிருக்காருல, அவர் தான் சாக்லேட் கொடுத்தாரு. மேலே நின்றுக்கிறா பாருங்கள், வயசானவர் தான், ஆனால் ஏறுறாரு. சாக்லேட் கொடுத்தாரு. ஐ வில் கமிங் சேயிங் அபவுட் யூ, யுவர் ஏஜ் அண்ட் யுவர் பவர், வில் பவர். அதை தெரிந்து பார்த்தீங்களா ஒரு மலை, அதுதான் நம்ம இன்னைக்கு போகிறோம். கிரண் சார், மேலே தண்ணி கிடைக்குமாந்தாங்க தெரில. தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம். டார்கில்ஸ் மாரி தான், அப்புறம் தோண்டி எடுக்கணும் போல இருக்குது தண்ணி. ஆனால் இங்கே புல் மேலே ஈரப்பதம் இருக்குது, அதை வச்சு எப்படியாச்சும் தண்ணி உடைய பார்ப்போம். ட்ரை பண்ணுறேன். நம்ம பாருங்க எப்படி இருக்குது மேகத்தோட அங்கே பார்த்தீங்களா. வா, பியூட்டி காய்ஸ், பியூட்டி பியூட்டி. ஒரு பாட்டுமே பியூட்டியாக இருக்குது. பாருங்க, இந்த பக்கம் பாருங்க ஃபுல்லாக. ஸோ போயிட்டே இருப்போம். மழை வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்கும், பார்த்துக்கலாம்.
அந்த சார்பட்டா படத்தில் சொல்கிற மாதிரி அடிப்படை தான் ஆட்டம் விறுவிறுப்பாக இருக்கும்னு சொல்கிற மாதிரி மழை பெஞ்சால் தான் ட்ரெக்கிங் விறுவிறுப்பாக இருக்கும். ஜாலியாக கிளைமேட்டை ஃபீல் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே காய்ஸ், லெட்ஸ் மூவ் ஃபார்வர்ட். ஒரு வழியாக தண்ணி கிடைக்கும்னு நினைக்கிறேன் எங்கேயாச்சும். இப்போது எப்படி இருக்கு பாருங்களேன், அங்கே ஃபாக் அப்படியே வெள்ளையா. வாவ், இந்த மரத்தோட கலரு ஐயோ வேறு லெவல், அல்டிமேட்டு. அப்படியே வாயை திறந்துக்கிட்டே தான் தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். மழை பெய்யுது இல்லையா, வாயை திறந்து ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தேன். ஸோ பார்ப்போம். அதுமாரி வாட்டர் கேனை திறந்து வச்சுருக்கேன். தண்ணி எப்படி சேரும்னே தெரில. இதோ பாருங்கள், உள்ளே போகுமா தெரில. சிறு துளி நீர் பெருவெல்லாம் சொல்லுவாங்க. பார்ப்போம். கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ தண்ணி லைட்டாக வாய்க்குள்ளே போச்சு, பரவாயில்ல. எஸ், எவ்வளோ தண்ணி சேருதுன்னு பார்ப்போம். கேன் ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கேன். காய்ஸ், இங்கே பிடிச்சி நிறைய கம்பி வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக வாங்க. வாவ், எப்படிலாம் தண்ணி கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ காய்ஸ், கொஞ்சம் தண்ணி கிடச்சிருக்கு. என்னங்க பச்சை பசங்க இருக்க, ஒரு அறிவை காணும். ஓகே பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குது. வேற லெவல். காய்ஸ், மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போது நான் தண்ணியை பிடிச்சிட்டு இருக்கேன். எப்படின்னா, இப்போது இந்த கம்பி மேலே கை வச்சுட்டு என் கையை இப்படி ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். பொறுமையாக தண்ணி சேரும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்படிலாம் தண்ணி சேர்க்குறேன் பாருங்கள், தண்ணி இல்லாமல். இப்போ மழை கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. நான் நினைச்சிக்கிறத பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா பெஞ்சது மழை. ஆனால் இப்போ கம்மியாகிடுச்சு. இவ்வளோ நேரம் சேர்த்த தண்ணி தாங்க இது. இப்போ பாருங்கள், சரிதா? பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்ருக்கேன். அடப்பாவில மழை நின்றுச்சுங்க. சரி, இதுவாச்சும் கிடச்சிது. அப்பா, தண்ணி குடித்தாதாங்க. இந்த இடத்துல கண்டிப்பாக வந்தீங்கன்னா டீஹைட்ரேட்டு கண்டிப்பாக ஆவீங்க. மான்சூனில் வந்ததுக்கே நான் டீஹைட்ரேட் ஆகிட்டேன். இந்த ஒன்றும் ஏறணும், அது ஒன்றும் கொஞ்சம் தான், ஒரு 5 மினிட்ஸில் ஏறிடுவேன். சரி, தண்ணி கொஞ்சம் பிடிச்சிக்கலாமேன்ட்டு வந்து பிடிச்சேன். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, எடுத்து வைப்போம். இதை யூஸ் ஆகும் எதுக்காச்சு. மேலே ஏறுவோம். இதுக்குள்ள தண்ணி வரும்ல, போடுறா. அடடா, தண்ணி வருது. ஸோ கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உப்பு, வேர்வை, உப்பு. சரி வாங்க, மேலே ஏறலாம். ரொம்ப நேரம் இங்கே நிற்கிறோம், ஏறுவோம் மேலே. அம்மா மழை, சரியான காற்று, ஏறிட்டு இருக்கோம் மேலே. எஸ், அடடாடா, எப்பப்பப்பப்பப்பா. தண்ணியில் சொன்னதுக்கு இவ்வளோ தண்ணியா? சரி, அடடா, தண்ணி தாக்கலாம் போச்சுங்க. இப்போ வாவ் காய்ஸ், மேலே வந்தாச்சு. எஸ், காட்டு மழை காய்ஸ், காட்டு மழை. வா, ஒன்றுமே தெரியலங்க. ஓ மை காட், ஃபைனலி டாப்புக்கு வந்தாச்சு. எப்படி காத்தடிக்குது பாருங்க இங்கே. ஓகே, எஸ், ஃபுல்லாக ஃபாகாக இருக்குது, ஒன்றுமே தெரியல. ஆனால் போகும்போது செம்மையாக ஸ்லிப்பரி ஆக போகுது, அது மட்டும் நல்லா தெரியுது. சரி, இங்கே ஏதாச்சும் குளம் இருக்கான்னு பார்க்குறேன், தண்ணி எடுத்துக்கிறதுக்கு. பாப்பா ஏதாச்சும் இருக்குதான்ட்டு. ஒரு மலை ஃபாகில் சுத்தமாக தெரியல பாருங்கள், ஃபுல்லாக மறைச்சினுக்குது அப்படியே. ஓ மேன், எப்படி அடிக்குது பாருங்க காற்று. எஸ், கமான், ஃபைனலி தண்ணி கிடச்சிருச்சு.
பிடிங்கப்பா, இதை பாருங்கள். இது ரொம்ப இனிமேல் கவலை இல்லை. பரவாயில்லப்பா, தண்ணி இல்லைன்னு சொன்னதுக்கு இயற்கை கொடுத்த கிஃப்ட் இதுதான். ஓகேங்க, ஃபுல்லாக பிடிச்சிட்டேன். என்னென்ன வித்தெல்லாம் பண்ண தண்ணி பிடிக்க ஃபஸ்ட்டு சட்டியை பிழிஞ்சு கையை ஒன்று சேர்த்து, பட் ஃபைனலி ஒரு கேன் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சாச்சு. ஓகே, இது அங்கே ஃபோர்ட்டு டாப்பு. இதுக்கு மேலே ஏற விட மாட்டாங்க. ஐ மீன் இது எப்படி ஏறுதுன்னே தெரியல எனக்கு. இதான் ஃபோர்ட் டாப்பு, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, இது மேலேயே ஒரு நம்ம வெயிட்டுக்காக இருக்கணுமே. ஸோ காய்ஸ், கேர்ஃபுல்லாக இறங்கணும் கீழே இறங்கும் போது. ஏன்னா ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. நானே பிடிச்சி தான் இறங்குறேன். அதனால் இங்கே இந்த கம்பியை கட்டி வச்சுக்கிறாங்க. இந்த கம்பி மட்டும் இல்லைன்னா இறங்க முடியாது. இப்போ எப்படி ஃபாகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நம்ம வந்த வழி வேறு மாரி ஃபாகாக இருக்குது. எவ்வளோ மேலே இருக்க போகிறாங்க, அதெல்லாம் வழியே தெரில சுத்தமாக. ஐயோ எப்படி போகிறேன்ட்டு. ஸோ ஓகே காய்ஸ், இதோட நான் இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எக்ஸ்ட்ரீம் லெவல் ட்ரெக்கிங்கு, கர்நாலா ஃபோர்ட்டு பன்வேல் பக்கத்தில் இருக்குது. அவ்வளோதான் கைஸ், இதுக்கு மேலே எதாவது சொல்ல விரும்பலை. இட்ஸ் டைம் டு பாய். நான் கீழே இறங்கி போகிறேன். அன்டில் தென் பாய் ஃப்ரம் த ரியல் ட்ரெக்கர்.